ஹாய் கைஸ், வெல்கம் பேக். இன்னைக்கு ஒரு முக்கியமான சைக்காட்ரி மருந்தை பற்றி சொல்ல போகிறேன். என்ன மருந்துனா குளோர்ப்ரோமேசைன். இந்த மருந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, எப்படி வேலை செய்யும், எப்படி எடுக்கணும், அதோட சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, அண்ட் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ப்ரிகாஷன்ஸை பற்றி சொல்ல போகிறேன். முதல்ல குளோர்ப்ரோமேசைன்னா என்னன்னு பார்க்கலாம். இது ஒரு ஆன்டிசைக்காட்டிக் மெடிசன் அண்ட் ஃபீனோதயாசின் குரூப்பை சேர்ந்தது. இது சிவியராக ஏற்படக்கூடிய குமட்டல், வாந்தி அண்ட் மென்டல் டிஸார்டர்ஸ்க்கு இந்த மருந்து டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இந்த மருந்து எப்படி வேலை செய்யும்னா, பிரெயினில் இருக்கக்கூடிய டோபமைன் ரெசப்டாரை பிளாக் பண்ணும். இதனால் கெமிக்கல் மெசஞ்சரான டோபமைன் கம்மியாக சுரக்கும். இதனால் யோசிக்கிறது, பிஹேவியர், மூட் இது எல்லாமே அஃபெக்ட் ஆகும். இந்த டோபமைனுடைய ஆக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும்போது டெல்யூஷன்ஸ் ஆர் ஹாலுசினேஷன்ஸ் உருவாகும். ஸோ இந்த மருந்து டோபமைன் சுரக்கிறத பேலன்ஸ் பண்ணும். இதனால் அக்ரெஷன், ஹாலுசினேஷன்ஸ், கன்ஃபியூஷன்ஸ், ஹைப்பர் ஆக்டிவிட்டி இதெல்லாம் ரெடியூஸ் ஆகும். பொதுவாக இந்த மருந்தை சைசோஃப்ரீனியா, சைக்காட்டிக் டிஸார்டர்ஸ், பைப்போலார் டிஸார்டர்ஸ், அப்புறம் அதிகமாக ஆங்ஸைட்டி ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும்போது, குமட்டல் வாந்தி அதிகமாக இருக்கும்போது, டெட்டனஸ் இருக்கும்போது, இல்லை ஒரு சிலருக்கு விக்கல் நிற்காமல் வந்துக்கிட்டே இருக்கும், அப்போ இந்த மருந்தை டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இந்த மருந்து டேப்லெட்ஸ், சிரப் அண்ட் இன்ஜெக்ஷன் ஃபார்மில் தான் இருக்கும். இதோட டோசேஜ் எப்படி எடுப்பாங்கன்னா, பேஷண்ட்ஸோட கண்டிஷன்ஸ் அண்ட் ரெஸ்பான்ஸை பொறுத்து தான் யூஸ்வலாக டோசஸ் இருக்கும். குறிப்பாக லோ டோசஸில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு 1-3 வாட்டி ஒரே டைமிங்கில் எடுக்கிற மாதிரியும் இருக்கும். இந்த மருந்தை எடுக்கும் போது ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் பார்த்திங்கன்னா, மவுத் ட்ரைனஸ் ஏற்படலாம், கான்ஸ்டிபேஷன் இருக்கும், வெயிட் கெயின் ஆகும், சோர்வாக இருப்பாங்க, தெளிவில்லாத பார்வை கூட சம்டைம்ஸ் ஏற்படும். இந்த மருந்தோட ப்ரிகாஷன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். மருந்து எடுத்த அப்புறம் வண்டி ஓட்டுறது, பெரிய பெரிய மெஷின்ஸ் எல்லாம் ஆப்ரேட் பண்ணுறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆல்கஹால் குறிப்பாக எடுக்கவே கூடாது. இது ட்ரௌசினஸை இன்னும் அதிகமாகிடும். அப்புறம் கிட்னி, லிவர், ஹார்ட்டில் எதனா ப்ராப்ளம் இருந்தாலோ, இல்லை பார்க்கின்சன் நோய் இருந்தாலோ, ஆர் ப்ரெக்னென்சி, பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ் இப்படிலாம் இருந்தாங்கன்னா டாக்டர்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இந்த மருந்தை எடுக்கணும். அண்ட் இந்த மருந்தை சடனாக ஸ்டாப் பண்ணவும் கூடாது. இந்த மருந்து ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக் ரூல்ஸ் படி ஸ்கெடியூல் ஹெச் கேட்டகரியை சேர்ந்தது. அப்படின்னா டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் இந்த மருந்தை எடுக்கக்கூடாது. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் மெடிசன் அப்டேட்ஸ்.